ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும். வணக்கம், சென்னை வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஸ்ஸில் ரயிலில் பயணம் பண்ணாதவங்களே யாரும் இருக்க மாட்டீங்க. நிறைய பேர் பஸ்ஸை விட ட்ரெயினில் தான் அதிகமாக பயணம் பண்ணுறதுக்கு விரும்புவாங்க. ஏன்னா ரொம்ப இனிமையாக இருக்கும் ரயில் பயணம். ஆகாய விமான பயணத்தை விட ஃப்ளைட்டில் போகிறத விட பார்த்திங்கன்னா ட்ரெயினில் போகிறது அவ்வளோ இனிமையாக இருக்கும். ஆனால் இந்த பண்டிகை காலத்தில் நீங்கள் ட்ரெயினில் போகிற பயணம் இனிமையாக இருக்காது. நான் மேலே கூட செய்தி பார்த்தேன், செய்தித்தாள்லேயும் பத்திரிகையிலையும் பார்த்தேன், டிவிலையும் பார்த்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேரளா கொச்சுவேலியிலேருந்து சென்னை சென்ட்ரல் வழியாக போகக்கூடிய ஒரு ரயிலில் முன்பதிவு செய்யப்பட்ட ரிசர்வ் கோச்சில் இந்த நார்த் இண்டியன்ஸ் வட மாநிலத்தவர் கட்டுக்கடங்காத டிவியில் நான் பார்த்தேன். அது எவ்வளோ அந்த ஸ்லீப்பர் கோச்சில் 70 பேர் தான் இருப்பாங்க, 500 பேர் நிற்கிறான். அது உள்ள நடந்து போகிறது கூட உங்களுக்கு வழி கிடையாது. உங்களுக்கு ஒரு பாத்ரூம் போனோம், ஒரு டாய்லெட் போய்ட்டு வரணுன்னா கூட உங்களால் போக முடியாது, மூச்சு விட முடியாது. அப்படி நின்றுட்டு இருக்கானுங்க. ரிசர்வ் பண்ணிட்டு போகிறவனுக்கு உட்காந்துட்டு கம்ஃபர்டபுளாக சந்தோஷமாக போக முடியல. அவ்வளோ பேர் போகிறான். இந்த பொண்ணு அதை பற்றி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குது. ரயில்வே கம்ப்ளைண்ட் 139க்கு ஃபோன் பண்ணி சொல்லுது ரயில்வே போலீஸுக்கு. ரயில்வே ஒரே ஒரு போலீஸ் பார்த்துட்டு நடவடிக்கை எடுக்க முடியலன்னு இறங்கி போயிட்டார். இதை பற்றி ரயில்வே எஸ்பி ஒரு ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. டிவியில் பார்த்தேன், பாலிமர் நியூஸில். ரொம்ப அசிங்கமாக இருக்குது. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பதிலில் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறாரு, ஒரே ஒரு போலீஸ்காரர் தான் இருந்தார், வேறு போலீஸ்காரங்க இல்லை, இனிமேல் இந்த மாதிரி சம்பவம் நடக்காமல் பார்த்துக்குறோன்னு சொல்கிறார். எவ்வளோ வெட்கக்கேடான செயல் இது. ஒரு முன்பதிவு செய்யப்பட்ட ஒரு பெட்டியில், ரயில் பெட்டியில் முன்பதிவு செய்யாத அத்தனை பேர் ஏறினான்னா, ஒரு குடும்பத்தோட ஃபேமிலியோட போகிற ஆள் எப்படி ஒரு சந்தோஷமாக எப்படி அந்த ட்ராவல்கிட்ட ஒரு பாத்ரூம் போனோன்னா எப்படி ஒரு பாத்ரூம் கூட போக முடியாதபடி அந்த பொண்ணு ஏதோ ரயில்வேயில் இருக்கக்கூடிய அந்த சமையலறையில் போய் உட்காந்துட்டு நான் போனேன். அந்த பொண்ணு அழுதுகிட்டே வீடியோ போட்டிருக்குது. அந்த ரயில்வே எஸ்பி சொல்கிறாரு, பொறுப்பு இல்லாமல் சொல்கிறாரு, நான் இனிமேல் இது மாதிரி நடக்காமல் நாங்கள் பார்த்துக்குறோம், ஒரே பொலிஸ்கார் தான் இருந்தார்னு. இதே அந்த ஒரு பொட்டியில் ஒரு அரசியல் பிரமுகரோ ஒரு விஐபியோ இல்லை ஒரு பெரிய அதிகாரியோ போயிருந்தால் இந்த மாதிரி உடனே இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்களா, பதிவு சொல்லியிருப்பாங்களா? எல்லா காவலர்களையும் சஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, பதவி நீக்கம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போது ரயில் போட்டியில் பயணம் பண்ணுறதை பதிவு செய்யப்பட்ட போட்டியில் மற்ற முன்பதிவு செய்த பயணிகள் ஏறுறதை தடுக்க வேண்டிய பொறுப்பு அந்த டிக்கெட் பரிசோதகர் இருக்குது, ரயில்வே துறைக்கு இருக்குது, ரயில்வே காவல்துறையில் இருக்குது. ரயிலில் 2 போலீஸ் இருக்குது. ஜென்ரல் ரயில்வே போலீஸ் ஒன்று, இன்னொன்று மத்திய ரயில்வே பாதுகாப்பு படையின்னு இருக்குது. ரயில்வே போலீஸ் ஒன்று இருக்குது, ஜென்ரல் ரயில்வே போலீஸ் ஒன்று இருக்குது, ஆர்வி ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்குது. 2 போலீஸ் இருக்குது. போய் பாருங்கள், இந்த பொது போலீஸ் தமிழ்நாடு போலீஸ் இருக்காங்க பாருங்கள். அந்த ரயில்வே சம்மந்தப்பட்ட இடத்துல நடக்கக்கூடிய குற்றங்கள் சம்மந்தமாக அவங்க தான் வழக்குகள் பதிவு பண்ணுவாங்க. இந்த ரயில்வே பாதுகாப்பு படை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள மத்திய அரசாங்கம் ஊதியம் வாங்குறாங்க. அவங்க நீங்கள் ராத்திரியில் பார்த்தீங்கன்னா நைட்டில் மட்டும் வராங்க, அந்த ரிசர்வ் கோச்சில் யாரும் ஏறக்கூடாது அப்படின்னு. ஏன் பகல் நேரத்துலேயும் இந்த மாதிரி ரயில்வே போட்டிகளில் பாதுகாப்புடைய ரயில்வே பாதுகாப்பு கொடுக்கல? அந்த பொண்ணு அழுதுகிட்டே வீடியோ போடுது. இந்த சம்பவம் நிறைய விஷயம் நடக்குது. இதுக்கு நான் தீர்வு சொல்கிறேன் பாருங்கள். 2 தீர்வு சொல்கிறேன் நான் இதுக்கு. ரயில்வே இதை பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. நிறைய பேர் நல்ல விஷயங்களே பார்க்குறதே கிடையாது. நம்மளுக்கு அந்த கஷ்டம் வரும்போது தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் துடிக்கிறோம். அப்புறம் சட்ட நடவடிக்கை எடுக்க ட்ரை பண்ணுறோம். ஒரு விஷயம் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் ரயில் மதாத், அதை பற்றி நாங்கள் இதில் லிங்க் முடிஞ்சால் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். ரயில் மதாத் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அது கூகுள் ப்ளே ஸ்டோரில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட்டு இதெல்லாம் கேட்கும். உங்களுக்கு உங்கள் கம்ப்ளைண்ட்றதை ரிஜிஸ்டர் பண்ணி போட்டிங்கன்னா, உங்கள் பிஎன்ஆர் நம்பர் போட்டிங்கன்னா உங்கள் டிக்கெட்டு உங்கள் இருக்க எல்லாம் வந்துடும். நீங்கள் சப்போஸ் ட்ரெயினில் உட்காந்து போகிறீங்க, உங்கள் மேலே இருக்கிற ஃபேன் ஓடலை, லைட் எரியலை, இல்லை ஏசி கோச்சில் போனீங்கன்னா லைட் எரியலை, சீட்டு சரியில்லை, உட்கார சீட்டில், பாத்ரூம் போகிறீங்க, டாய்லெட்டில் போகிறீங்க, தண்ணி வரல, இந்த மாதிரி நிறைய ட்ரெயின் ஓடிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அசௌகரியங்கள் ஏற்பட்டுதுன்னா அதில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டிங்கன்னா வண்டி அடுத்த ஸ்டேஷனில் நிற்கும்போது அதை உடனே சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அண்மையில் ஒரு நண்பருக்கு அந்த மாதிரி அவர் ஃபேன் ஓடலன்னு சொன்னார். நான் கம்ப்ளைண்ட் போட்டு உடனே சரி பண்ணி கொடுத்தேன்.
நான் கூட அண்மையில் கேரளாவில் எங்கள் அம்மா வந்து மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்க. நான் சென்னை வரும்போது நாங்கள் தேர்ட் ஏசியில் வந்தோம். ஏசி அதிகமாக வச்சுட்டாங்க. ராத்திரி 12:30 மணிக்கு குளிர் தாங்க முடியல. இந்த ஆப் மூலிமா நான் கம்ப்ளைண்ட் போட்டு 1/2 மணி நேரத்தில் வந்து அந்த ஏசியை குறைச்சிட்டாங்க. இதுக்கு வந்து கட்டுப்பாட்டு அறை வந்து தென்னக ரயில்வேன்னா கட்டுப்பாட்டு அறை வந்து சென்னையில் வந்து இருக்குது. நீங்கள் இந்த புகாரை வந்து உடனே பதிவு பண்ண உடனே கட்டுப்பாட்டு அறையிலேருந்து உங்களே ஒன்று கால் பண்ணி உங்களுக்கு என்னென்னு கேட்பாங்க. உடனடியாக அதை சரி பண்ணிவிடுவாங்க. ஃபேன் ஓடலை, இல்லை வந்து என்ன சொல்கிறது, ஏதாவது தொந்தரவு இருக்குது, யாராவது உங்கள் சீட்டை யாராவது ஒருத்தர் ஆக்குபை பண்ணிட்டாங்க, அப்படி உங்கள் இடத்துல பதிவு பண்ண செய்யப்பட்ட உங்கள் பெட்டியில் உங்கள் சீட்டில் யாராவது உட்காந்துக்கிட்டாங்கன்னு கூட அதில் ஆப்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் அதை ஃபில் பண்ணி போட்டிங்கனாலே போதும். ரயிலில் வந்து உடனே நடவடிக்கிறாங்க. இது ஒரு வழி. நீங்கள் இந்த புகார்லாம் போட்டிருக்கீங்க, ரயிலில் இந்த பொண்ணு சொன்ன பார்த்தீங்களா, முன்னாடி சொன்ன மாதிரி ரயிலை கூப்பிட்டு சொல்லிவிட்டு நடவடிக்கை இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான ஆட்கள் வந்து ஏறிடுறாங்கன்னு வச்சிங்களேன். முன்பதிவு செய்யப்பட்ட முன்பதிவு செய்யாத ஆட்கள் வந்து ஏறிடுறாங்க. ரயிலில் வந்து அபாய சங்கிலி கொடுத்துருக்குறாங்க. அதை பிடிச்சி இழுக்கலாம். அது உங்களுக்கு ஏதாவது ஒரு அசௌகரியம் ஏற்பட்டுது அப்படின்னா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வந்து தகுந்த காரணம் இல்லாமல் வந்து ரயிலோட அந்த அபாய சங்கிலியை பிடிச்சி இழுத்தா உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் 2000 ஃபைன் இருக்குது உங்களுக்கு. ரயில்வே துறை வச்சுருக்குது. ஆனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணுக்கு தெரியல போல இருக்குது. அந்த பொண்ணு இதே மாதிரி வந்து கம்பி பிடிச்சி இழுத்துருந்ததுன்னா வண்டி நின்றுட்டுருக்கும். எப்பயுமே ஞாபகம் வச்சுங்க, வண்டி சம்மந்தப்பட்ட நிலையத்தில் ரயில் நிலையத்தில் நிற்காமல் வேறு இடத்துல காரணம் இல்லாமல் நின்றுதுன்னா அதுக்கான காரணத்தை அந்த ரயில் ஓட்டுநர், அந்த பின்னாடி இருக்கிற அந்த ரயில் இருக்கிற கார்டு இருப்பார், எல்லாம் வந்து தலைமை கட்டுப்பாட்டு அறைக்கு உடனடியாக சொல்லி ஆகணும். அப்போ நீங்கள் வந்து சொல்லலாம், என் பொட்டியில் இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான ஆட்கள் ஏறிட்டு இருக்காங்க, எனக்கு இன்கன்வீனியன்ஸாக இருக்குது, நான் காவல்துறைக்கு கூப்பிட்டு சொல்லிட்டேன், ரயில்வேக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், நடவடிக்கை எடுக்கல, நான் எப்படி பயணம் பண்ணுறது அப்படின்னு தாராளமாக நீங்கள் கேட்கலாம். அப்போ நியாயமான காரணங்கள் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த அளவுக்கு அதிகமான அந்த ரயிலில் ஏறின அந்த பயணிகளை கண்டிப்பாக அவங்க வந்து இறக்கி விட்டே ஆகணும். அது வேறு வழியே கிடையாது. ரயில் ஏன் நின்றுதுன்னு ரயிலோட தலைமைக்கு வந்து இந்த ரயில் ஓட்டுநரும் அந்த ரயிலில் இருக்கிற அந்த கார்டும் கண்டிப்பாக தகவல் கொடுத்தே ஆகணும். வேறு வழியே கிடையாது. இல்லை சப்போஸ் வழக்கு போடுறாங்கன்னா தாராளமாக போடட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாம் அனுபவிக்கிற துன்பத்தோட நம்ம பெட்டியில் சம்மந்தம் இல்லாத நீங்கள் ஒன்றும் இல்லை, என்ன சொல்கிறது, தமிழ்நாடை தாண்டி போயிட்டிங்கன்னா ஆந்திரா அந்த மாதிரி வட மாநிலங்களுக்கு நீங்கள் போயிட்டிங்கன்னா நம்ம கோச்சிலே வந்து ஏறி உட்காந்துக்குவோம், படுத்துக்குவோம், மேலே ஏறி படுத்துக்குவோம். நீங்கள் ட்ரெயின் டிக்கெட் டிடிக்கிட்ட டிக்கெட் பஸ் சொன்னாலும் சட்டை பண்ண மாட்டார் அவர். ஏன்ட்ட ஏங்க சொல்கிறீங்க, நீங்கள் போய் ரயில்வே மேனேஜ்மெண்ட்டு சொல்கிறீங்கன்னு கேளுங்கன்னு சொல்லுவார். அப்போது ரயில்வே மேனேஜ்மெண்ட்டு நம்ம கேட்கணும் அப்படின்னா இவர் வந்து நம்ம டிக்கெட்டை வாங்கி ஏன் பரிசோதனை பண்ணுறாரு? ரயில்வே நிர்வாகம் தான் வந்து பரிசோதனை பண்ணணும். அப்போது ரயில் பயணிகளுக்கு ஏதாவது ஒரு அசௌகரியம் ஏற்பட்டதுன்னா நான் சொன்ன இந்த முறைகளை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்கலாம். முதல்ல வந்து ரயில் மதாத்துன்ற அந்த ஆப் மூலிமா நீங்கள் போகிற பதிவு சொன்னீங்கன்னா ட்ரெயின் ஓடிட்டே இருக்கும்போது உடனடியாக நடவடிக்கை எடுத்துருவாங்க. உங்களுக்கு உடனே கால் வரும். உங்களுக்கு அடுத்த ஸ்டேஷனில் ஏறிடுவாங்க, இல்லை உடனே அங்கேயே ஆள் இருந்தால் உடனே கூப்பிட்டு பண்ணிவிடுவாங்க. சப்போஸ் அளவுக்கு அதிகமான பயணிகள் ஏற்பட்டாங்கன்னு அதே மாதிரி ஒருத்தர் பதிவு போட்டிருந்தார், நான் பார்த்தேன். என் சீட்டில் ஒருத்தர் வட மாநிலத்துன்னு நான் வரும்போது உட்காந்துக்கிட்டாங்க, சீட்டை பிடிச்சிக்கிட்டாங்க. நான் ஒரு கம்ப்ளைண்ட் போட்டோடனே அடுத்த ஸ்டேஷனில் தப்பன்னு வந்து ரயில்வே போலீஸ் வந்துட்டாங்க, மொத்த பேரையும் இறக்கி விட்டுட்டாங்க அப்படின்னு அப்படி பண்ணலாம். இல்லை நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தும் வந்து ரயில்வே வந்து நடவடிக்கை எடுக்கல, உங்களுக்கு அசௌகரியம் இருந்தது அப்படின்னா வேறு வழி இல்லாமல் நீங்கள் ரயிலில் கொடுத்துருக்குற அந்த அபாய சங்கிலியை பிடிச்சி இழுத்திங்கன்னா ட்ரெயின் நின்றுடும். உங்களுக்கான அந்த அசௌகரியங்கள் ரயில்வே துறையில் தீர்த்து தான் ஆகணும். உங்களுக்கு இது எனக்கு சொல்கிறதுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஹாப்பி ஜேர்னின்னு சொல்லி இந்திய ரயில்வே துறை சொல்லுது. ஆனால் வந்து பயணம் வந்து சுகமாக இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ரயில்லையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் சுண்டல் விற்கிறான், சமோசா விற்கிறான், பிச்சைக்காரன் வந்து ட்ரெயினில் உட்காந்து சீட்டில் வந்து பிச்சை கேட்குறான். ரயில்வே துறை என்ன பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. ரிசர்வ் கோச்சில், ஸ்லீப்பர் பாக்ஸில், ஏசி பெட்டியில் தான் போய் பிச்சை எடுக்கல. இப்போ அதுலேயே வந்து பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றி அந்த ட்ரெயினில் வர டிடி என்னன்னு கூட கண்டுக்கிறது கிடையாது, ரயில்வே போலீஸும் கண்டுக்கிறது கிடையாது. எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டு பணத்தையும் கொடுத்துட்டு நம்ம வந்து அசௌகரியம் பண்ணணுன்னு இருக்குது. அதனால் நம்மளுக்கு இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஏற்படுற இடர்பாடுலேருந்து நம்ம கண்டிப்பாக மீண்டும் வந்துடலாம். இந்த விஷயம் உங்களுக்கு நீங்கள் ஒரு புகார் கொடுக்குற நடவடிக்கைலாம் அடுத்து நீங்கள் ஆர்டிஐ போட்டு அதை கேட்கலாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நன்றி, வணக்கம்.